ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தாய்மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மழைக்காலமும் வெயில் காலமும் மாறி மாறி வரனால குழந்தைங்களுக்கு இந்த பருவநிலை மாற்றத்தினால நிறையா காய்ச்சல், சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. நம்மளும் டாக்டர்கிட்ட கூட்டி போகும்போது காய்ச்சலுக்கு ஒன்று, சளிக்கு ஒன்று, இருமலுக்கு ஒன்று, வீசிங்க்கு ஒன்று அப்படின்னு நிறைய டானிக் நிறைய குழந்தைங்களுக்கு எழுதி கொடுத்துருவாங்க. பட் நம்ம என்ன தான் டானிக் கொடுத்தாலும் சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் இந்த இருமல் சொல்கிறது மட்டும் குழந்தைங்களுக்கு அந்த டானிக் கொடுத்தா சரியே ஆக மாட்டேங்குது. ஸோ இருமல் வராதுன்னு நினச்சி நம்ம கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா நைட் டைம்லாம் பார்த்திங்கன்னா குழந்தை தொடர்ந்து இருமுவாங்க. சில டைம் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போதெல்லாம் இருமல் வரும். அதனால் குழந்தைங்களுக்கு அந்த டைமில் சத்தான ஆகாரம் கொடுக்கணும்னு நினச்சாலும் அவங்களால சாப்பிட முடியாது. தொடர்ந்து இருமல்னால அவங்களுக்கு நெஞ்சு வலிக்கிறது, இல்லை தொண்டையெல்லாம் ரொம்ப ட்ரை ஆயிரும் அவங்களுக்கு. ஸோ இருமி புண்ணாயிரும். இந்த மாதிரி இருக்கும்போது சில வீட்டில் சில டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால குழந்தைங்களோட இந்த வறட்டு இருமலை நம்ம சீக்கிரமே சரி பண்ணிடலாம். ஸோ அது என்ன டிப்ஸ் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினைச்சீங்கன்னா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸுமே நான் போட்ட உடனே உங்களை ரீச் ஆகும். நான் கீழே இன்ஸ்டாகிராம் பேஜ் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ வீடியோவை இப்போ பார்க்கலாம். நம்ம எடுத்திருக்க பொருள் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதுக்கு நீங்கள் தேடி அலையணும், நாட்டு மருந்து கடைகளுக்கு போகணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. ஸோ சிம்பிளான பொருள் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நம்ம பாயாசம் எல்லாத்துலேயுமே போடுறோம், நறுமணத்துக்காக போடுவோம். பட் ஆனால் இது குழந்தைங்களோட சளி, இருமலை சரி பண்ணுறதுல ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். இந்த ஏலக்காயை நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிக்கோங்க. ஸோ பெரியவங்க கிடையாது, சின்ன குழந்தைங்கனால அவங்க தொண்டையில் அவங்க அந்த சளி இருமல் டைமில் நம்ம கொடுக்கும்போது அவங்க வாமிட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா உங்களுக்கு சின்ன மிக்ஸி ஜார் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நிறைய ஏலக்காய் போட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைங்க. இந்த மாதிரி அரைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தோல் தனியாக கொஞ்சம் சொர சொரன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை லைட்டாக ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கிற மாதிரி நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அதனால நீங்கள் நல்லா சளிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கல, கொஞ்சம் தான் இருக்குது ஏலக்காய்னா நீங்கள் அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிக்கோங்க. நீங்கள் தோல் அரைப்படலைன்னா பிரச்சனை கிடையாது, தோலை எடுத்து நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்க நமக்கு அந்த சீடு இருந்தால் கூட போதும், ஃபுல்லாக அரைச்சாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இந்த சீடை நல்லா அரைச்சிட்டு அதை நல்லா சளிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை எடுத்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக இது கூட சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன். ஸோ தேன் சுத்தமான தேனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த தேன் நம்ம 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்கள் குழந்தைக்கு இந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்குது, குழந்தை டைட்டாகவே மோஷன் போகிறாங்க அப்படின்னா தேனோட அளவை கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மி பண்ணாதீங்க, ஏன்னா தேன் தான் அந்த தொண்டையில் இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. அதனால தேன் ஓரளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காய் தூளை கொஞ்சமாக போட்டுட்டு இதில் 1 ஸ்பூன் நான் தேன் விடுறேன், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை குழந்தைங்கள கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி சப்பி சாப்பிட வைங்க. ஸோ குழந்தைங்க ஒரே டைமில் ஸ்பூனில் போட்டு விழுங்கிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சாப்பிடும்போது அவங்க வாயில் இருக்க உமிழ்நீரோட சேர்ந்து அது தொண்டைக்குள்ளே இறங்கும்போது அந்த தொண்டையை சுற்றி இருக்கிற அந்த இருமல் பிரச்சனையை இந்த ஏலக்காயும் தேனும் சரி பண்ணும். அதனால் குழந்தைங்களுக்கு இதை கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி சாப்பிட சொல்லுங்கள். நீங்கள் செஞ்ச ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். முன்னாடி அவங்களுக்கு இருமலுக்கும் இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா கம்மியானதும் சரி, சரியானதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணும்போது குழந்தைங்க இதை சாப்பிட்டதுக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி எதுவும் குடிக்கக்கூடாது. இது ரொம்ப இனிப்பாக தான் இருக்கும், அதனால குழந்தைங்க எதுவும் கேட்க மாட்டாங்க. பட் கேட்டாலும் கொடுங்க, ஏன்னா அது கொஞ்ச நேரம் அந்த தொண்டையில் நிற்கும் போது தான் அந்த பிரச்சனைகளை அது சரி பண்ணும். அதனால கொஞ்ச நேரம் சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு தண்ணி இந்த மாதிரி எதுவும் கொடுக்காதீங்க சாப்பிட்றதுக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டிப்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏலக்காய் தூளுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் மிளகுத்தூள் இருந்தால் கொஞ்சம் பெரிய குழந்தைங்க ஒரு 2 வயசுக்கு மேலே இருக்காங்க, அவங்க மிளகுத்தூள்லாம் சாப்பிடுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த ஏலக்காய் தூளுக்கு பதிலாக மிளகுத்தூளை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக நீங்கள் தேன் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுவுமே குழந்தைங்களோட இருமல் சளி பிரச்சனைகளை கண்டிப்பாக சரி பண்ணிடும். குழந்தைங்களுக்கு நுரையீரலில் இருக்க சளியை தேங்க விடாமல் அதை கரைச்சி வெளியேற்றுற சக்தி அந்த மிளகுக்கும் தேனுக்கும் இருக்கு. ஸோ கண்டிப்பாக இதையும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மிளகும் சேர்த்தே கொடுக்கலாம், இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்போ தனி
தனியாக நீங்கள் ஏலக்காய் கொடுத்து பாருங்கள். குழந்தைக்கு கண்ட்ரோல் ஆகணும்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சில குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு ஏதாவது ஒன்று வந்து நான் சொல்லியிருக்கிறதுல வந்து கரெக்ட் பண்ணும். எல்லாம் ஃபாலோ பண்ணி முடிச்சவங்க அந்த ஏலக்காயும் மிளகும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக தேன் கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த குழந்தைங்களுக்கு வர்ற வறட்டு இருமல் அப்படிங்கிற பிரச்சனை வந்து சீக்கிரமே சரியாயிரும். இது குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். காலையில், நைட்டு, மதியம், எப்போ குழந்தைங்களுக்கு இருமல் இருக்குது தொடர்ந்து அழுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தைங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். இதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணும் அவசியம் கிடையாது. 6 மாதத்துக்கு உள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் தாய்ப்பால் கொடுங்க. டாக்டர் சொல்கிற அட்வைஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.